ONIDA பிராண்டோட 7.5 kg செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினோட குட்டி அன்பாக்சிங் பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் 50% மெஷின் ஒர்க் பண்ணும், 50% நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். துணி துவச்சு அலசுறதுக்கு ஒரு சைடும் புளியதுக்கு ஒரு சைடும் நம்ம எடுத்து போடுற மாதிரி இருக்கும். இது ஒரு 7.5 kgங்கிறதுனால ஒரு 18லேருந்து 22 துணி வரைக்கும் நீங்கள் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். பெட்ஷீட்டு ஜீன்ஸ் போறீங்கன்னா தனியாக போட்டு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா வாஷிங் குவாலிட்டி ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வாஷ் பண்ணுறதுக்கு டைமிங், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரையிங்க்கு டைமிங்க்கு பட்டன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்ன கிளாத் போறீங்கிறதுக்கும் ப்ரோக்ராம் கொடுத்துருப்பாங்க. செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பரா உங்களுக்கு வாஷ் பண்ணி கொடுத்துரும். இதோட கலர் பாத்தீங்க அப்படின்னா ப்ளூ கலர் டிசைன்ல சூப்பரான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. பார்க்க லுக் வைஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம குவாலிட்டி வைஸ் ரொம்ப அட்ராக்டிவா கொடுத்துருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்லெட் அண்ட் அவுட்லெட் ஹோஸ் ரெண்டுமே கொடுத்துருவாங்க. இன்லெட் ஹோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா பைப்ல கனெக்ட் பண்ணி நீங்க தண்ணி எடுத்து ஊத்திக்கலாம், இல்ல நீங்க கையில ஊத்துறதுனால எடுத்து ஊத்திக்கலாம். இதோட மோட்டருக்கு பாத்தீங்க அப்படின்னா 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. ஃபுல் யூனிட்டுக்கு சேர்த்து 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. ஓகே, இந்த மாடலோட பிரைஸ் லிங்க் நான் கமெண்ட்ல பின் பண்ணிட்டு செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.